वेलकम टू अबीस क्लासरूम इत वीडियो नम्बर 9th स्टैंडर्ड इंग्लिश यूनिट 4 17 ऑरेंजेस बुक पैक आंसर्स पाकपो आलरे वो लेसन एक्सप्लेन पड़ी वीडियो पटे अंत वीडियो लिंक वो डिस्क्रिप्शन नहीं पाक अब पातर फर्स्ट वन द नैरेटर वॉज वेरी फाउंड ऑफ ईटिंग ऑरेंजेस सेकंड द नैरेटर वॉज सर्च्ड बाय द पुलिसमैन बिकॉज His packets were bulging. So narrator வந்து ஏன் போலீஸ் சர்ச் பண்ணாங்க பாக்கெட்டுக்குள்ள அந்த ஆரஞ்சஸ் வச்சனால பாக்கெட் வந்து பல்ஜ் ஆயிருந்துச்சு. The narrator kept his mouth shut when questioned by Pongo because anything said would be held as evidence against him. போலீஸ் வந்து क्वेश्चन கேட்கும்போது ஏன் narrator வந்து வாயை திறக்கல ஏன்னா அவன் சொன்னது ஏதாவது அவன் ஒரு விஷயம் சொல்லியிருந்தானா அது வந்து எவிடன்ஸ் ஆயிரும் அப்படிங்கற ஒரு ரீசனால வாயை திறக்கல. The voice in the narrator's head advised him to eat all the oranges. அடுத்து Pongo found no trace of the oranges on the table because the narrator had eaten them all. So enna reason ala oranges kandupidikave mudiyala appadina narrator vanda and oranges ellame saaptaacha. Adutha answer the following questions briefly in sentence or two. Why did the narrator call Clem Jones a careful planner? So narrator vanda Clem Jones a yen or careful planner na solraaru. First question answer paanga. Because Clem Jones planned a theft very carefully. Clem Jones என்ன பண்றாரு ஒவ்வொரு திருட்டையும் plan பண்ணி திருடுறாரு planned a theft very carefully. So இந்த ரீசனால தான் Clem Jones வந்து careful plannerனு சொல்றாரு. What was Clem Jones carrying in the box during his second attempt? Clem Jones அந்த பாக்ஸ்ல என்ன வச்சிருந்தாரு second attemptல? During his second attempt, Clem Jones was carrying a large Dutch cheese. So, ரெண்டா ட்ரிப் அந்த பாக்ஸ்ல என்ன வச்சிருந்தாரு? Large Dutch cheese. Cheese வச்சு எடுத்துட்டு வர்றாரு. Second trip. Third trip. Why did the policeman suspect the narrator? So, third question வந்து என்ன கேக்குறாங்க? Policeman ஏன் வந்து அந்த narrator மேல சந்தேகம் வந்துச்சு policeman க்கு? Because his packets were bulging, the policeman suspected the narrator. So narrator's packet வந்து எப்படி இருந்து ஆரஞ்சு உள்ள ஒளிச்சு வச்சனால packets எல்லாம் bulge ஆயிருந்துச்சு. So because his packets were bulging, packets வந்து bulge ஆயிருந்தனால policeman வந்து ஒரு doubt வருது suspect ஆகுது narrator மேல. Fourth, what did Pongo consider as evidence against the narrator? So Pongo வந்து எவிடன்ஸா எதை நினைக்கிறாரு? Narratorக்கு ஆப்போசிட்டா சோ இது வந்து எவிடன்ஸா இருக்குன்னு Pongo எதை கன்சிடர் பண்றாருன்னு கேக்குறாங்க. Fourth, Pongo considered the 17 oranges as evidence against the narrator. So Pongo வந்து என்ன நினைக்கிறாரு? 17 oranges so திருடி இருக்கார் இல்லையா narrator திருடுனா 17 oranges தான் evidence னு Pongo நினைக்கிறாரு. Fifth, how did the narrator feel when he was alone in Pongo's cabin? So Pongo's cabin குள்ள தனியா இருக்கும்போது narrator வந்து எப்படி ஃபீல் பண்ணாரு? He was frightened. அவர் ரொம்ப பயந்திருந்தார் and worried. கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கார். ஏன்னா that he would lose his job. நம்ம வேலை போயிடுமே and go to prison. நம்ம ஜெயிலுக்கு வேற போயிடுமே அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டார். Sixth, what did the narrator do to get rid of the evidence? So narrator என்ன பண்ணார் எவிடன்ஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு? He ate all the 17 oranges as well as pips and peels of them. அவர் அந்த 17 ஆரஞ்சையும் சாப்பிட்டுட்டார். அது மட்டும் இல்லாமல் அதோட தோல் விதை எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டார். Seventh question. What did Pongo do when he found no oranges on the table? Pongo வந்து என்ன பண்ணார் ஆரஞ்சஸே இல்லாமல் இருக்கும்போது டேபிள்னு கேட்குறாங்க செவன்த் கொஸ்டின்னு. Pongo got angry. Pongo ரொம்ப கோபம் வந்துச்சு அண்ட் ஷவுட்டட் அட் த நேரேட்டர். அப்புறம் நேரேட்டர் வந்து திட்டுறாரு. ஸோ ரொம்ப கோபம் ஆயிட்டார் எங்கே இந்த ஆரஞ்சஸை காணுமே அப்படின்னு. அடுத்த எய்த் கொஸ்டின்னு Why were the policeman not able to bring any charges against the narrator? ஏன் போலீஸ்மேனால எந்த சார்ஜஸ்மே போட முடியல எந்த கேஸுமே போட முடியல நேரேட்டர் மேலே அப்படின்னு கேட்குறாங்க ஆன்சர் பிகாஸ் தேர் வாஸ் நோ எவிடன்ஸ் அகெயின்ஸ் த நேரேட்டர் ஏன் அப்படின்னா தேர் வாஸ் நோ எவிடன்ஸ் எவிடன்ஸே இல்லை ஏன்னா ஆரஞ்சஸ் எல்லாமே நேரேட்டர் சாப்பிட்டான் ஸோ த போலீஸ்மேன் குட் நாட் டேக் எனி சார்ஜஸ் அகெயின்ஸ்ட் ஹிம் நைன்த் How did the narrator feel after eating 17 oranges? ஸோ நேரேட்டருக்கு எப்படி இருந்துச்சு அந்த 17 oranges சாப்பிட்டதுக்கப்புறம் The narrator felt very sick. ரொம்ப முடியல ஃபார் வீக் ஒரு வாரம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டார் ஆஃப்டர் ஈட்டிங் த ஆரஞ்சஸ் ஸோ அந்த 17 ஆரஞ்சஸ் சாப்பிட்டோன்னா ஒரு வாரத்துக்கு கஷ்டப்பட்டார் நேரேட்டர் டென்த்து வாட் ஹேப்பன் டு த நேரேட்டர்ஸ் லவ் ஃபார் ஆரஞ்சஸ் ஆஃப்டர் த இன்சிடென்ட்ஸ் ஸோ நேரேட்டருக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா ஆரஞ்சஸ்னா ஸோ அது என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க இந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் த நேரேட்டர்ஸ் லவ் ஃபார் ஆரஞ்சஸ் வாஸ் கான் ஆஃப்டர் த இன்சிடென்ட்ஸ் ஸோ நேரேட்டருக்கு வந்து என்ன அந்த ஆசையே போயிடுச்சு ஆரஞ்சஸ் சாப்பிட்ணுன்னு நேரேட்டர்ஸ் லவ் ஃபார் ஆரஞ்சஸ் வாஸ் கான் ஸோ ஆரஞ்சு சாப்பிட்ணுங்கிற ஆசையே நேரேட்டருக்கு அதுக்கப்புறம் வரல இந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஆரஞ்சஸ் அவர் சாப்பிடவே இல்லை அடுத்த 100 வேர்ட்ஸை ஆன்சர் த ஃபாலோயிங் இன் அபவுட் 80 to 100 வேர்ட்ஸ் ஃபர்ஸ்ட் கொஸ்டின்
நேரேட் த கிளவர் ஸ்ட்ராட்டஜி ஃபாலோட் பை கிளெம் ஜோன்ஸ் டு டிசீவ் போங்கோ. ஸோ கிளெம் ஜோன்ஸ் வந்து என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணால் போங்கோ ஏமாத்துறதுக்கு, டு டிசீவ் போங்கோனா போங்கோ ஏமாத்துறதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணான்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணா, கிளெம் ஜோன்ஸ் வாஸ் கேரிங் அ பாக்ஸ். கிளெம் ஜோன்ஸ் ஒரு பாக்ஸை கேரி பண்ணுறான். போங்கோ த போலீஸ் மேன் ஆல்சோ ஹிம் டு ஓப்பன் இட். போங்கோ வந்து என்ன சொல்கிறான், அந்த பாக்ஸை திறந்து கம்மின்னு சொல்கிறான். பட் கிளெம் ரெஃப்யூஸ்ட், முடியாதுன்னு சொல்கிறான். இல்லை, அண்ட் செட் தட் கேட் அவுட் ரன் அவே, அதை திறந்தால் பூனை ஓடிடுமே அப்படின்னா கிளெம் சொல்கிறான். சின்ஸ் போங்கோ இன்சிஸ்டட் ஹி ஓப்பன் த பாக்ஸ் அந்த கேட் ரன் அவே, போங்கோ என்ன சொல்கிறார், இல்லை இல்லை நீ தரேன்னு சொல்கிறார். போங்கோ இன்சிஸ்ட் பண்ணனால ஹி ஓப்பன் த பாக்ஸ், கிளெம் வந்து அந்த பாக்ஸை திறக்கிறேன், அந்த கேட் ரன் அவே, பூனை ஓடிடுச்சு. கிளெம் ரன் ஆஃப்டர் த கேட், பின்னாடியே பூனையை பிடிக்க ஓடுறான். கிளெம் கேம் பேக் ஆங்கிரிலி வித் த சேம் பாக்ஸ், திருப்பி ஒரு 2 மினிட்ஸ் திருப்பி வர்றான் அதே சேம் பாக்ஸ் எடுத்துகிட்டு. அப்போ போங்கோ என்ன நினைக்கிறான், சரி பூனை தான் இருக்கும்னு நினச்சிட்டு போங்கோ லாஃப்ட் அண்ட் அலோடு ஹிம் டு கோ அவுட். சிரிச்சுக்கிட்டே சொல்லிடுறான், சரி போ போ அப்படின்னு. ஆஃப்டர் ரீச்சிங் ஹோம் கிளெம் ஸ்மைல்ட் அண்ட் டுக் அவுட் அ லார்ஜ் டச் சீஸ். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறான், கிளெம் சிரிக்கிறான், அது வரைக்கும் ஆங்கிரியாக இருந்தவன் இங்கே வந்து சிரிக்கிறான். சிரிச்சுட்டு அந்த பாக்ஸ்குள்ளேருந்து லார்ஜ் சீஸ் எடுக்கிறான். ஸோ இந்த மாதிரி தான் ஏமாத்திருக்கான், ஓகேங்களா? ஸோ கிளெம் ஜோன்ஸ் ரிசீவ்டு போங்கோ அப்படின்னு கேட்டால் இந்த ஸ்ட்ராட்டஜி தான் நீங்கள் எழுதணும். அடுத்த செகண்ட் ஒன், டிஸ்கிரைப் த கான்ஃபன்டேஷன் பிட்வீன் த நேரக்டர் அண்ட் போங்கோ. ஸோ நேரக்டருக்கும் போங்கோவும் என்ன நடந்துச்சுன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு, ஒன் டே இந்த நேரக்டர் ஸ்டோல் 17 oranges. ஸோ ஒரு நாள் வந்து அந்த நேரக்டர் வந்து என்ன பண்ணார், 17 oranges திருடிட்டார் அண்ட் கெப்ட் தம் இன் ஹிஸ் பேக்கெட், பேக்கெட்டுக்குள்ளே வைக்கிறாரு. சின்ஸ் த போலீஸ்மேன் நோட்டீஸ் தட் ஹிஸ் பேக்கெட்ஸ் வர் பல்ஜிங், ஹி வாஸ் காட் ரெட் ஹேண்டட். ஸோ என்ன ஆச்சு, போலீஸ்மேன் வந்து பார்த்துட்டார், என்னடா அவன் பேக்கெட் பெருசாக இருக்கே அப்படி பல்ஜே இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா மாட்டிக்கிட்டார். ஹி வாஸ் காட் ரெட் ஹேண்டட்னா கையும் கலவமாக மாட்டிக்கிட்டார். போங்கோ லோக்கல் ஹிம் இன் ஹிஸ் கேபின் அண்ட் வென்ட் டு பிரிங் அனதர் போலீஸ்மேன் ஆஸ் அ விட்னஸ். அப்போ என்ன ஆச்சு, அந்த 17 oranges எடுத்து அந்த கேபின்குள்ளே வச்சுட்டு போங்கோ வந்து ஒரு கேபின் வச்சு லாக் பண்ணிடுறாரு. போய் இன்னொரு போலீஸ்மேனை கூப்பிட போகிறாரு, எதுக்குன்னா விட்னஸாக இருக்கிறதுக்கு. அட் தட் டைம் த நேரேட்டர் ஏட் ஆல் த ஆரஞ்சஸ் வித் பிப்ஸ் அண்ட் பீல்ஸ். ஸோ இந்த போங்கோ போயிட்டு வரதுக்குள்ளே என்ன பண்ணுறாரு நேரேட்டர், எல்லா ஆரஞ்சஸையும் சாப்பிட்டுட்டாரு, அதோடய தோல் விதை கூட விடலை. வென் போங்கோ ரிட்டர்ன் வித் அ போலீஸ்மேன், ஸோ எப்போ திருப்பி அந்த போங்கோ ஒரு போலீஸ்மேன் கூப்பிட்டு வரான் இல்லையா, தேர் வாஸ் நோ எவிடன்ஸ் அகேன்ஸ்ட் டீம். அப்போ பார்த்தா எவிடன்ஸே கிடையாது, என்னென்னா இருந்தால் எல்லா ஆரஞ்சும் சாப்பிட்டுட்டான்ல. ஸோ போங்கோ காட் ஆங்கிரி, அப்போ வந்து போங்கோக்கு ரொம்ப கோபம் வருது. பட் ஹி குட் நாட் டேக் எனி ஆக்ஷன் அகேன்ஸ்ட் நேரேட்டர், ஆனால் என்ன பண்ணுறது, எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியாது, கேஸ் ஃபைல் பண்ண முடியாது, ஏன்னா தேர் வாஸ் நோ எவிடன்ஸ். ஸோ இதுதான் ரெண்டு பேருக்கும் நடந்த விவாதம். அடுத்த டி, ஃபைண்ட் த சினானியம்ஸ் ஃபார் த அண்டர்லைன் வேர்ட்ஸ். சினானியம்ஸ் கேட்குறாங்க. த வாய்ஸ் இன் ஹிஸ் ஹெட் ஆஸ்க்டு த நேரேட்டர் டு ஈட் த எவிடன்ஸ். எவிடன்ஸ்னால் என்ன, சினானியம்ஸ் கேட்குறாங்க. ப்ரூஃப், கிளெம் லுக் அட் த போங்கோ ஃபியூரியஸ்லி. ஸோ ஃபியூரியஸ்லி அப்படின்னா ஆங்கிரிலி, கோபமாக பார்க்குறது. வென் போங்கோ காட் த நேரேட்டர் வித் ஆரஞ்சஸ் ஹி வாஸ் வெரி ஃப்ரைட் அண்ட் ஃப்ரைட்டன்னா என்ன, பயப்படுறான், அஃப்ரைட். அடுத்த ஃபோர்த்து, த நேரேட்டர் வாஸ் குவாய்ட் வென் போங்கோ குவஸ்டின் ஹிம். ஸோ போங்கோ குவஸ்டின் கேட்கும் போதெல்லாம் ரொம்ப அமைதியாக இருக்கான், குவாய்ட் அப்படின்னா சைலண்ட். த நேரேட்டர் வாஸ் இன் ட்ரபுள் பிகாஸ் ஹி டுக் த ஆரஞ்சஸ். ட்ரபுள்னா மாட்டிக்கிட்டான், பிரச்சனையில் இருக்கான், அவன் ஆரஞ்சஸ் திருடினால. ட்ரபுள் அப்படின்னா அதுக்கு என்ன சினானியம், டிஃபிகல்ட்டி. அடுத்த ஆண்டனியம்ஸ் கேட்குறாங்க. ஸோ ஃபைன், ஆண்டனியம்ஸ் கேட்குறாங்க. 17 oranges வர் ஹிடன் இன் த நேரேட்டர்ஸ் பாக்கெட். ஹிடன்னா ஒழிச்சு வைக்கிறது. அப்போ ஆண்டனியம்ஸ் என்ன, எக்ஸ்போஸ்ட். கிளெம் ஜோன்ஸ் வாஸ் ஆர்டர் டு ஓப்பன் த பாக்ஸ். ஆர்டர்னா ஆர்டர் பண்ணுறது, இப்போ ஆர்மியில் ஆர்டர் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி. அதுக்கு ஆண்டனியம் என்ன, ரெக்யூஸ்ட், கெஞ்சி கேட்குறது. ஸோ ரெக்யூஸ்டாக கேட்குறது. அடுத்து போங்கோ லாக்குறது நேரக்டர் இன்சைட் த கேபின், லாக்னா கூட்டுறது, ரிலீஸ்ட் ஆண்டனியம். அடுத்து போங்கோ கேர்ஃபுல்லி சர்ச்சுடு த நேரக்டர்ஸ் பேக்கெட்ஸ். கேர்ஃபுல்லி அப்படின்னா ஆண்டனியம் என்ன, கேர்லெஸ்லி. த நேரக்டர் ஆஃப் த ஸ்டோரி ஃபெல் சிக் ஃபார் அ வீக், ஓகேங்களா? ஸோ சிக், அப்போ ஆண்டனியம் ஹெல்த்தி. ஸோ புக் பேக் ஆன்சர்ஸ் நம்ம பார்த்துட்டோம். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ, பை பை.